price என்ன வருது பைக்ல 25 ல இருந்து ஸ்டார்டிங் வரும் 25 ல இருந்து வருது 25 ல இருந்து வரும் சோ டிபெண்ட் சைஸஸ்க்கு குழந்தைங்களோட 1 இயர் 2 இயர்ஸ் அந்த சைஸ்க்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு வரும் ஜீப் மாடல்ஸ் வெரைட்டிஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 7500 800 ல இருந்து till ஒரு 18000 வரைக்கும் மாடல்ஸ் இருக்கு எல்லாமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வித் வாரண்டியோட கொடுக்குறோம் உங்களுக்கு வாரண்டி வருதா வாரண்டி 1 இயர் வாரண்டி ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா போரூர் கொல்லப்பாக்கத்தில் இருக்க F&S டாய் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ என் பையன் ஏட்ரியனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு அவனுக்கு ஒரு கார் கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக், சூப்பர் கார்ஸ், சின்ன கார், ஜீப்னு எல்லா மாடல்ஸுமே அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலே ப்ரொவைட் பண்ணுறதா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சூப்பர் கார் தான் பார்த்துருந்தேன். ஸோ அந்த கார் பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்பிளேல இல்லாததுனால நம்மளுக்கு வந்து பாக்ஸில் இருந்தே பிரித்து காட்டினாங்க. எனக்கு கார் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ ரொம்பவே பெருசாக இருந்தது. பட் ஆனால் அதே டைமில் நாங்கள் ஒரு ஜீப் மாடலும் பார்த்துருந்தோம். ஸோ நான் ஜீப் மாடல் பார்த்த உடனே வந்துட்டு சூப்பர் காரை விட நான் ஜீப் மாடலே போயிடலான்னு சொல்லிட்டு நான் ஜீப் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்தராக வீடியோவில் அந்த ஜீப்பை அன்பாக்ஸ் பண்ணுறது அண்ட் வந்து அசம்பிள் பண்ணுற எல்லாமே இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் நான் எதனால் இந்த ஜீப் மாடல் செலக்ட் பண்ணேன்றதையும் வந்து ஃபர்தராக உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம கடை ஓனர்கிட்ட டேரெக்டாகவே போயிட்டு அவங்க என்னென்ன கார்ஸ், பைக்ஸ் வச்சுருக்காங்க, என்ன ரேட்டுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதே மாதிரி அவங்க டெலிவரியும் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே அவங்க கிட்ட கேட்டுக்கலாம் வாங்க. ஹாய்ண்ணா, அப்பா அண்ணாவோட பாப்பா பர்த்டேக்கு வந்து கார் வாங்கலாம் நீங்கள் வந்திருக்கோம். இது சாரோட குடோன், இது ஃபுல்லாக காரு பைக்ஸ் எல்லாமே இவர்கிட்ட இருக்குது. நான் பைக் என்ன மினிமம் ப்ரைஸில் என்ன பண்ணுறீங்க? ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லாம் கிட்ஸ் எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ், பைக்கு, கார், ஜீப் எல்லாமே இருக்கு. ஸோ நம்மளோட ஷாப் நேம் வந்து குடோன் நேம் வந்து இங்கே வந்து F&S டாய்ஸ் ஷாப் நேம். ஓகே, போரூரில் கொலப்பாக்கத்தில் இருக்கு. ஓகேண்ணா. ஸோ இங்கே வந்து நம்ம எல்லா டைப் ஆஃப் கார், பைக், ஜீப்லேருந்து 1 இயர் பேபிலேருந்து டில் ஒரு 10-12 இயர்ஸ் யூஸ் பண்ண மாடல்ஸ் இருக்கு. பைக் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 2.5லேருந்து டில் ஒரு 10.5 இருக்கு. கார் கேட்டகரி 3.5லேருந்து அது ஒரு 10.5 இருக்கு. மினிமம் ப்ரைஸ் என்ன வருது பைக்கில்? 2.5லேருந்து ஸ்டார்டிங் வரும். 2.5லேருந்து வருது. 2.5லேருந்து வரும். ஸோ டிபெண்ட் சைஸஸ்க்கு குழந்தைங்களோட 1 இயர் 2 இயர்ஸ் அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வரும். ஜீப் மாடல்ஸ் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7500 800லேருந்து டில் ஒரு 18000 வரைக்கும் மாடல்ஸ் இருக்கு. எல்லாமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வித் வாரண்டியோட கொடுக்குறோம் உங்களுக்கு. வாரண்டி வருதா? வாரண்டி 1 இயர் வாரண்டி. 1 இயர் வாரண்டி தரோம் உங்களுக்கு. பைக் என்ன இதுனா பேட்டரி இந்த கெபாசிட்டி இருந்ததெல்லாம்? ஸோ இதில் வந்து 6 வோல்ட் கேட்டகரி இருக்குது, 12 வோல்ட் கேட்டகரி இருக்குது. ஸோ 6 வோல்ட் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் மாடல்லாம் 6 வோல்ட் வரும். 12 வோல்ட் கேட்டகரி ஒரு பெரிய சைஸ் மாடல்லாம் போகும்போது உங்களுக்கு 12 வோல்ட் கேட்டகரி அதுலேயே உங்களுக்கு 5 வாட்ஸ் மோட்டர் இருக்குது. அதாவது டபுள் மோட்டர், சிங்கிள் மோட்டர் அந்த மாதிரி கேட்டகரி ஏற்ற மாதிரி இருக்கும். ஸ்பீடும் வந்து ஆவரேஜ் ஸ்பீடில் பேபி ஓட்டுற மாதிரி குழந்தைங்க மேக்ஸிமம் நம்ம ஓடிபி பிடிக்கிற அளவுக்கு ஸ்பீட் அளவுக்கு எல்லாமே அந்த அளவுக்கு தான் போகும். பேட்டரி சார்ஜில் எவ்வளோ நாள் நினைக்கும்? இந்த பைக் கார்ஸ் ரெண்டுமே சேர்த்து தான். இப்போ 6 வோல்ட் சார்ஜர்னா ஒரு ஆக்சுவலி ஒரு 4 to 5 ஹவர்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு 1/2 hour 40 minutes ரன் பண்ணலாம். இப்போ 12 வோல்ட் கேட்டகரினா ஒரு 8 to 10 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு 1.5 hours 2 hours கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து செடானும் உங்ககிட்ட இருக்கு, ஜீப் டைப்பும் இருக்கு. செடானுக்கும் இப்போ இந்த ஜீப்புக்கும் ரொம்ப ஸ்பீட் வேரியண்டா இல்லை என்ன? கண்டிப்பாக சார். நான் வந்து இப்போ கார் டைப் மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் மாடல்லாம் காரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டபுள் மோட்டர் வரும். அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் இவ்வளோ தான் RPM, இவ்வளோ வாட்ஸ் இருக்கு. அது மேலே அது வந்து 4 மோட்டர்ஸ் கேட்டகரிலாம் காரில் வராது. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் வந்து ஜீப்ல வந்து நீங்கள் போகும்போது ஜீப்போட சைஸும் பெருசாக வரும், கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த மோட்டரோட RPM இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, வாட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஒரு லாங் டேர்ம் ஒரு 45-50 kg 60 kg வெயிட் உட்காந்தா கூட தாங்குற அளவுக்கு கூலிங் கெபாசிட்டி இருக்கும் வெயிட்டோட. இது சொல்றீங்க. ஸோ ஜீப்ல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மெயின் சைஸ் இந்த சைஸ் அந்த கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7000 அந்த ரேஞ்சிலேருந்து அப் டு பெரிய சைஸ் வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு 17, 18, 19 வரைக்கும் மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஜீப் மினிமம் எவ்வளோ பிரைஸ் வருது? மினிமம் இந்த மாதிரி சைஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. அதெல்லாம் ஒரு 7000 அந்த ரேஞ்சுமே உங்களுக்கு வரும். இது பேபி ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்லாம் ஓட்டலாம்ல? இது தாராளமா மேக்ஸிமம் 3.5 இயர்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த சின்ன ஜீப்லாம் சொல்றீங்க? சின்ன ஜீப்லாம் உங்களுக்கு. பெரிய ஜீப் ஒரு 8 இயர்ஸ் அது 8.5 இயர்ஸ் யூஸ் பண்ணலாம். 8.10-11 இயர்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். கார் இது டயர் என்ன இது எப்படின்னா சார்? டயர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து ஹை டென்சிட்டி பாலிஎத்திலீன் HDP மெட்டீரியல். அதாவது HDP மெட்டீரியல் இருக்குன்னா நீங்கள் எங்கே வேணா யூஸ் பண்ணலாம். தாரோட, சிமெண்டோட, மட்டும் ரோட்ல இது பண்ணலாம், எங்கே வேணா நீங்கள் யூஸ் பண்ணலாம் சார். டயர் வந்து அவசியம் தேயாது, உடையாது, கிராக் விடாது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ சப்போஸ் நம்ம காரில் ஏதோ டயர் ப்ராப்ளம் இல்லை காரில் ஏதோ இதுனா வந்து மேக்ஸிமம் வந்து அவுட்டர் பாடியில் வந்து இந்த மாதிரி பாடியில் வந்து ஸ்பேஸ் உடனே கிடைக்காது சார். கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை. ஸோ இன்னும் ஸ்பேஸ் நம்மகிட்ட எல்லாமே கிடைக்கும். பேட்டரி, சார்ஜர், சர்க்யூட் போர்டு, சுவிச்சஸ், வயரிங் கிட்ட, ரிமோட், சார்ஜர், மியூசிக் போர்டு எல்லாமே ஸ்பேஸ். வெளியில் அவுட் கிட்ட எதனா உடைச்சா கிடைக்கிறது வாய்ப்பு. பட் ரன்னிங்காக கார் ரன்னிங்காக இந்த டயர் இல்லை டயர் மட்டும் வெயிட் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அதை நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஸோ நம்ம காரை அன்பாக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை இவங்களே அசம்பிள் பண்ணி நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் இந்த பாக்ஸோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்களே கூட அசம்பிள் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒன்ஸ் அசம்பிள் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் பாக்ஸில் வைக்க முடியாது. டேரெக்டாக நீங்கள் காரை தான் கொண்டு போகணும். என்ன ரீசன்னால நம்ம இந்த ஜீப் செலக்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சூப்பர் காரில் வந்து சீட் ரொம்ப லோவாக கொடுத்துருக்காங்க. ஸோ பேபிக்கு 1 இயர் தான் ஆகுது. ஸோ ஈஸியாக இறங்க ட்ரை பண்ணுவான். ஸோ சேஃப்டியாக இருக்காது. அந்த ரீசனால தான் நம்ம ஜீப் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஜீப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டிங் பொசிஷனுமே நல்லா ஹையாக இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸும் நல்லா ஹையாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பேட்டரி அண்ட் பவர் வந்து உங்களுக்கு சூப்பர் காரை கம்பேர் பண்ணும்போது இது அதிகமாகவே இருக்கு. ஸோ அந்த ரீசன்னால தான் நம்ம இதை செலக்ட் பண்ணியிருக்கோம். சேம் டைம் இங்கே ஒரு பையன் ஒரு பைக் வாங்கியிருந்தான். ஸோ இந்த பைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 வீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 சேஃப்டி வீல் அண்ட் 2 வீல் வருது. ஸோ இதில் ஃப்ரண்ட்ல ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல போகுது. அண்ட் ரிவர்ஸ் பட்டன் தட்டிட்டு ரிவர்ஸ் ரைஸ் பண்ணாங்கன்னா ரிவர்ஸ்ல வருது. ஸோ அந்த பையன் பைக் வாங்கிட்டு பைக்லேயே வீட்டுக்கு போயிட்டான். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணிட்டாங்க. ஸோ நான் அந்த காரை பற்றின ரிவ்யூ கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோவில் போடுவேன். இது எப்படி ரோட்டில் ஓட்ட முடியுதா, பேட்டரி எவ்வளோ நேரம் நிற்குது, உண்மையாகவே இது குவாலிட்டியாக இருக்கா, பேபிக்கு சேஃப்டியாக இருக்கான்ற எல்லாத்தையுமே நான் தனியாக ஒரு ரிவ்யூ வீடியோவாகவே போடுவேன். ஸோ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. அண்ட் இப்போ டேரெக்டாக அந்த கார் பற்றின கான்ஃபிகரேஷன் அண்ட் உடஞ்சா எதனா வாரண்டி இருக்கா, மற்ற எதுக்குன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா, இது எல்லா டீட்டெயில்ஸுமே டேரெக்டாக நம்ம கடை ஓனர்கிட்ட கேட்டுக்கலாம் வாங்க. இதுக்கு வந்து தனியாக ஜாய்ஸ்டிக் கொடுக்குறாங்க. ஆமாம், தெரியுமா உங்களுக்கு ரிமோட் ஆப்ஷன் பேரண்டல் கண்ட்ரோல் தனியாக வரும் உங்களுக்கு. சரி, ஓகே. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தைங்க வந்து ஜஸ்ட் 1 இயர் பேபியோ சரி 5 months பேபியோ கூட நீங்கள் உட்கார வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து 2.4 GHz உங்களுக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு கவரேஜ் மீட்டர் வந்து ஒரு 40 to 50 மீட்டர் வரைக்கும் கவரேஜ் ஆகும். ஓகே. ஸோ அதனால் நீங்கள் உட்கார வச்சு நீங்கள் குழந்தைங்க ரோட்லேயே சரி, மொட்டை மாடியில் சரி, வீட்டு பார்க்கிங் லாட்டில் சரி, நீங்கள் ஜஸ்ட் ஒரு லொகேஷன்லேருந்து குழந்தைங்களை நீங்கள் வரைக்கும் வந்து அது வரைக்கும் இது பண்ணிக்கலாம், நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். நீங்கள் ஸோ இந்த பில்ஸ்லாம் இருக்குல்ல அதில் எல்லாமே வித் சீட் சேஃப்டி மெஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் உங்களுக்கு சீட் பெல்ட் உங்களுக்கு வரும். உள்ள அந்த பேட்டரி அந்த மோட்டர் கனெக்டிவிட்டி எல்லாமே உள்ளே இருக்கும் உங்களுக்கு. சரி, ஓகே. நான் சேஃப் சைட் தான் இருக்கும் உங்களுக்கு. பட் இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே டிசி வோல்டேஜ் ஆனால் உங்களுக்கு பசங்களுக்கு இந்த ஷாக் மாதிரி அந்த மாதிரி எல்லாம் சேஃப்டி ஃபுல்லாக. ஸோ அதனால் இது வந்து பசங்களுக்கு எப்பவுமே சேஃப்டி. ஸோ 5 months பேபியோ சரி, 8 years பேபி வந்து 5 months யார் இருந்தாலும் சேஃப்டி தான் உங்களுக்கு. சரி, ஓகேண்ணா. ஆப்ஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குது இதில் மொத்தமாக என்னெல்லாம் இது வந்து ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து உங்களுக்கு டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி 12 volt கேட்டகரி. இது வந்து 580 watts 18,000 RPM மோட்டர் வரும் உங்களுக்கு. பிளாஸ்டிக் மெட்டீரியல் வந்து HDP மெட்டீரியல், ஹை டென்சிட்டி பாலிஎத்திலீன் 1000 HDP மெட்டீரியல். பாடி வந்து இதெல்லாம் வந்து ABC பிளாஸ்டிக் வரும் உங்களுக்கு. ஆக்ரோபியூட்டனைல் பிளாஸ்டிக் வரதால மெட்டீரியல் வந்து அவ்வளோ சீக்கிரம் இடிச்சாலும் பட்டாலும் உடையாது, கிராக் விடாது. அதுக்குன்னு உடைய மெட்டீரியல் கிடையாது. பட் இடிச்சதுக்குலாம் உடையாது உங்களுக்கு. ஸ்கிராச்சஸ் ஆகும் தேயும் தவிர உடையாது உங்களுக்கு. ஓகேண்ணா. இதெல்லாம் என்னதுன்னா இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸோ USB போர்ட் இருக்கு, ஸோ ஆக்ஸ் பின் இருக்கு. அதனால வந்து இது வந்து உங்களுக்கு பேட்டரி பவர் காட்டும், சார்ஜர் காட்டும். ஸோ ப்ளஸ் இதில் வந்து ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ஆடியோ இன்புட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைலையும் கனெக்ட் பண்ணி நீங்கள் சாங் ப்ளே பண்ணிக்கலாம் நீங்கள். சரி, ஓகேண்ணா. ஸோ இது வந்து மேனுவல் டிரைவிங்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்க வந்து மேனுவலாக யூஸ் பண்ணலாம். ஃபார்வர்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு ஆக்சில் கொடுத்தா ஃபார்வர்ட் போகும், பேக்வர்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பேக்வர்ட் கொடுத்தா பேக்வர்ட் வரும் உங்களுக்கு. இல்லை வந்து ஸ்விங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்விங் வந்து ஜஸ்ட் இந்த தாளாட்ட மாதிரி போட்டு இந்த மிஷின் ஸ்விங் ஆகிட்டே இருக்கும். ஸ்விங் அதுக்காகவா? சரி, ஓகேண்ணா. இது வேணாலும் நீங்கள் ஆஃப் பண்ணலாம். இல்லை சாங்ஸு, ஹாரன் எல்லாமே உங்களுக்கு வரும் உங்களுக்கு. தனியா இதுல வந்து சாங் ஆப்ஷன் இருக்கு. பிளஸ் வந்து நம்ம ப்ளூடூத்ல எதனா சாங் டிஃபால்ட் பில்ட்-இன் உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 5 to 6 சாங்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஓகே. நீங்க அது ப்ளூடூத் கனெக்ட் பண்ணா பண்ணிக்கலாம். ஆடியோ அவுட்புட் வந்து 3 இன்புட் இருக்கு உங்களுக்கு. ப்ளூடூத் இருக்கு, USB போர்ட் இருக்கு, ஆக்ஸ் பின் இருக்கு. 3 இன்புட் இருக்கு உங்களுக்கு ஆடியோ அவுட்புட். நான் இப்போ வெளி கடைக்கும் நம்மளது வந்து ஹோல்சேல் ஃபுல்லாகவே ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப இருக்குமா? கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் எடுத்திருக்க மாடல் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விற்கிற ப்ரைஸ் வந்து 17,900. ஆமாம், இது அதிகமாக தான் 17 கிட்ட இருக்கு. ஆமாம். ஸோ நம்ம கொடுக்குற வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி வரைக்கும் 3 குவாலிட்டி இருக்குது. ஸோ இங்கே நாங்கள் ரீட்டைல் கஸ்டமர்ஸ்னால பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைக்கு வந்து 3 குவாலிட்டியை சப்ளை பண்ணுறோம். பட் ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் இங்கே வித் வாரண்டியோட தரோம் உங்களுக்கு, வித் ஹோல்சேல் ரேட்டில் தரோம். ஸோ ப்ராப்ளம் உங்களுக்கு அரௌண்ட் அதுலேயே உங்களுக்கு நியர்பை நம்ம கிட்ட வாங்குறதுக்கும் வெளியே வாங்குறதுக்கும் எப்படியும் 6,000 7,000 உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு செக் பண்ணி எது வேணுமோ மாடல் செலக்ட் பண்ணிக்கலாம். டெலிவரி பண்ணுவீங்களா? நான் எங்க சவுத் இந்தியா ஃபுல்லாக இங்கே வேணா பண்ணலாம். உங்களுக்கு கொரியர் சார்ஜ் தனியாக செப்பரேட்டாக வரும், உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் செப்பரேட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப் எடுத்தாச்சு. இந்த ஜீப் தான் எடுத்திருக்கோம். இதுலேயே வந்து ரெட் கலர் நம்ம எடுத்திருக்கோம். அண்ணாவோட பையன் பர்த்டேக்கு. அது ஒரு சர்ப்ரைஸ் வீடியோவாக நான் வந்துட்டு அப்புறமா போடுறேன். இப்போதைக்கு இந்த கடையில் வந்து நான் பார்த்த வரைக்கும் எல்லா காருமே சூப்பராக இருக்குது. எனக்கு பர்சனலாக இந்த ஜீப் வந்து நல்லா ஹெவியாக இருந்துச்சு, ரகடாக கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்காக இந்த ஜீப்பை நம்ம எடுத்திருக்கோம். கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணுறேன். ப்ளஸ் வாட்ஸ்அப்பில் நீங்கள் எதனா உங்களுக்கு வந்து கார் ஐடியாஸ் இருக்குன்னா நீங்கள் அதில் டேரெக்டாக மெசேஜ் பண்ணி எந்த கார் ஐடியாஸ்னால் நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அதை டேரெக்டாக புக் பண்ணிங்கன்னா அவங்க டேரெக்டாக ஹோம் டெலிவரியே பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணியும் வந்து எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். நான் இந்த கார் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு தனி வீடியோவும் நான் போடுறேன். போகும்போது இந்த காரில் தான் நான் போகலான்னு இருக்கேன். பை.